எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளை தேடி ஒரு அலெக்ஸா வந்துச்சு. என்னை ரிவ்யூ பண்ணுங்கள், என்னை ஓப்பன் பண்ணுங்கள், என்னை யூஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு. ஆனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இதை ஓப்பன் பண்ணி இதில் என்னென்னலாம் பண்ண போகலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? பார்த்துருவோம். ஓகே, 3, 2, 1 ஓப்பன். உள்ள நல்ல இட்லி வடை சைஸில் ஒரு இது இருக்குது. அதை எடுத்து பார்த்தாச்சு. அதில் என்ன பெருசாக ஒன்றும் இல்லை சொல்கிறதுக்கு. 4 பட்டன் இருக்குது. ஒன்று சவுண்டு கூட்டுறது, குறைக்கிறது, இன்னொன்று வந்து பேர் பண்ணுறதுக்கான பட்டன் ஒன்று இருந்துச்சு. அப்புறம் இன்னொன்று மைக்கு டிசேபிள் பண்ணுறதுக்கு. அப்புறம் வேறு என்ன, அதோடய யூசர் மேனுவல். நம்மளுக்கு வந்திருக்கிற பேர் எக்கோ டாட், அந்த மிஷின் பேர். அதெல்லாம் தேவையில்லை, அதை தூக்கி போட்டாச்சு. அப்புறம் ஒரு கனெக்டிங் ஒயர் வந்திருக்கு. அது வந்து 24 ஹவர்ஸ் சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி. எப்போல்லாம் ஆனில் இருக்கும் அப்போல்லாம் வந்து பிளாக்ல சொறி இருக்கணும். அதுதான் வந்திருக்கு. வேறு என்ன இருக்குது? வேறு ஒரு மண்ணும் இல்லை. வேறு என்ன, நல்ல கை கடக்கமாக இருக்குது. எங்கே இடத்துலாம் நம்ம ஈஸியாக வச்சுக்கலாம். அப்புறம் இதோட ஸ்பீக்கரோட சவுண்டு இருக்குது. ரூமில் வச்சா ஹால் வரை கேட்குது. சரியான சவுண்டு, நல்ல கிளியாரிட்டியாக இருக்குது, பக்காவாக இருக்குது. நல்லா ஒர்த்து தான், இந்த ரேட்டுக்கு ஒர்த்தாக தான் இருக்கும். அப்புறம் ஆனால் இதில் ஒன்று என்னென்னா, நான் நினச்சேன் சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சேன். நம்மளுக்கு பெருசாக அலெக்ஸா பற்றி எதுவும் தெரியாது. நான் சும்மா அப்படி நினச்சிக்கிட்டேன். ஆனால் இது வந்து டேரெக்டாக பவரில் சொல்லி யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. சவுண்டு வந்து பர்ஃபெக்டாக இருக்குது, பக்காவாக இருக்கும். ஆனால் ரேஞ்ச் வந்து நம்ம ஆடியோ கொடுக்குற ரேஞ்ச் வந்து ஒரு லெவலுக்கு தான் இருக்குது. அதுக்கு மேலே கேட்க மாட்டேங்குது. அப்புறம் இந்த அலெக்ஸா என்னென்னலாம் பண்ணுதுன்றதை பார்க்கறதுக்காக சுவிட்ச் போர்டில் கனெக்ட் பண்ணி அப்படியே இதை பேர் பண்ணுறதுக்கு அலெக்ஸா ஆப்பை ஏற்றி பார்த்துட்டே இருந்தேன். கனெக்ட் ஆக மாட்டேங்குது. கிறுக்கு பிடிச்சிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு. அப்புறம் யூடியூப்பை பார்த்து வேறு வழியாக யூடியூப்பை பார்த்தா கனெக்ட் பண்ணி ஒரு வழியாக ஒர்க் பண்ண வச்சாச்சு. அது என்னெல்லாம் செய்யுது, நம்ம என்னெல்லாம் ஃபன் பண்ணோன்றதை பார்க்கலாம். Hi Alexa, play The Talapati song. The Talpadi from Barisu by Silambarasan TR from Hangama Music. பயபுள்ள தான் வந்ததுலேருந்து அலெக்ஸாவே பார்த்துட்டு இருந்தேன். கிறுன்னு எல்லாம் பண்ணுங்கன்ட்டு. நானும் பார்க்க தான் காமெடியாக இருந்துச்சு. கூப்பிட்டா கூட போக மாட்டேன்ட்டான் வீட்டில்.